Shalom. Welcome to Anitha's Cookies. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல சூப்பரான ஒரு அவுட்டிங் வீடியோ தான் பார்க்க போறோம். பீச், பியூட்டிஃபுல்லான பீச் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அங்க தான் நம்ம போக போறோம். இந்த பீச் வந்து தபாப் பீச்னு சொல்றது. இது ஒமான்ல இருக்கு. மஸ்கட்ல இருந்து 130 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த பீச் இருக்கு. வாங்க அந்த பீச்சுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க வந்து pebbles நிறைய இருக்கும், நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டில. இப்போ நம்ம வீட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. மார்னிங் 4 o'clock ஆயிடுச்சு. இன்னும் நான் விடியல. டிராஃபிக் இல்ல. ஒரு சைலண்டான ரோட்ல நம்ம கார் அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம். இப்போ தூரத்துல தெரியுது பாருங்க, ஜட் மாதிரி லைட்டிங். அந்த மலை மேலே ஏறி அடுத்த சைடு இறங்கி கொஞ்சம் தூரம் போனோம்னா நமக்கு நம்மளோட டெஸ்டினேஷன் தபாப் பீச்சுக்கு ரீச் ஆயிடலாம். இப்போ நம்ம இந்த பிரிட்ஜு தாண்டின உடனே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மலை மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். அந்த லெஃப்ட் சைடெல்லாம் வர்ற லைட்டு தான் அந்த ஜட் ஷேப்பில் தெரிஞ்சது. இது ரொம்ப நல்ல ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏர்லி மார்னிங் 4:30 அப்படியே நம்ம போகிறதுங்கிறது, நம்ம கார் மட்டும் போயிட்டுருக்கு, டிராஃபிக்கே இல்லை, சைலண்ட்டாக இருக்குது சுற்றிலும். அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல ஒரு ஃபீல். இன்னும் விடியலை, லைட் இல்லை. ரைட் சைடில் தெரியறது தான் நமக்கு மஸ்கட்டோட ஃபுல் வியூ. இன்னும் நமக்கு இதில் கிளியராக தெரியல. நம்ம நெக்ஸ்ட் இதில் போய் நெக்ஸ்ட் ரவுண்டிங்கில் நம்ம பார்க்கலாம், ரவுண்டில் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் ரவுண்டில் ஓரளவுக்கு நமக்கு இந்த மஸ்கட் வியூ நல்லாவே தெரியுது. இதே மாதிரி நம்ம திரும்ப போயிட்டே இருந்தோம்னா நெக்ஸ்ட்டு அடுத்த சைடு நம்ம போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு சைடுக்கு வந்துட்டோம். அமீராத் கிட்ட வந்துட்டோம். நம்ம இன்னும் நம்ம ரீச் ஆகலை. அந்த ஹில்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ரெண்டு சைடும் அந்த ஹில்ஸ் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து நிறைய பாறைகளால் ராக் நிறையா இருக்கும். இப்போ நம்ம வந்து அமீராத்தை ரீச் ஆகிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ நமக்கு ரைட் சைடில் தெரியுது பாருங்களேன், அதுதான் அமீராத். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்தில் நம்ம டிராஃபிக் இல்லைன்னா நம்ம அமீராத் வந்துடலாம். இப்போ ரைட் சைடில் தெரிகிறது பியூட்டிஃபுல் அமீராத். நம்ம வந்துட்டோம். அமீராத்தில் அமீராத்தில் பார்த்திங்கன்னா ரேடியோ ஸ்டேஷன் இருக்குது, எக்ஸிபிஷன், மஸ்கட் ஃபெஸ்டிவல், இதெல்லாம் இங்கே இருக்கிற கிரவுண்டில் தான் நடக்கும். இப்போ நம்ம ஹில்ஸ்லேருந்து கீழே இறங்கியாச்சு. நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கிறோம். நம்ம இந்த லைட்டிங்ஸ், அந்த இருட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வெளிச்சம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம குரியாத் ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம எந்த டெஸ்டினேஷனை நோக்கி வந்துட்டு இருந்தோமோ அந்த இடத்த ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் பண்ணிட்டோம். நேச்சர் இன்னும் அமைதியாகவே தான் இருக்குது. சன் இன்னும் வெளியே வரல. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து லைஃப்பில் வந்து இந்த மாதிரிலாம் போகிறப்ப நமக்குள்ளேயே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இருக்கும் நம்ம மைண்டுக்கு. இந்த உலகம், இந்த மொபைல், டிவி எல்லா விஷயங்களையும் விட்டுட்டு நேச்சரோட நம்மளும் ஒரு வாழ்க்கை வாழும்போது அது எவ்வளோ நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் நம்ம மைண்டுக்கு இருக்குன்றது நாங்கள் ரியலைஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் விடியலை. ஆல்மோஸ்ட் மணி வந்து 5:45 ஆயிடுச்சு. இப்போ இந்த காற்று உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு நல்ல குளிர்ந்த காற்று, சில் வெதர், ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட் கூட. அங்கே போன உடனே நமக்கு ஏதோ வேறு உலகத்துக்கு வந்த மாதிரியான ஒரு ஃபீல். இதுதான் அந்த அழகிய தபாப் பீச்சோட வியூ. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இப்போ கடல் இவ்வளோ தூரத்தில் இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக மழையாக இருக்குது, அடுத்த சைடு ஃபுல்லாக கடலாக இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சைடெல்லாம் மலை, இந்த சைடில் கடல். நம்ம வந்து நடுவில் தான் நம்ம டென்ட்டெல்லாம் போட்டு ஃபுல் டே நம்ம இங்கே தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அலையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. சில் வெதர், அலை அடிக்கிற சத்தம், காற்று,
இது வந்து நமக்கு ஒரு தனி ஒரு ஃபீலை கொண்டு வரும். அதுக்கப்புறமா நாங்கள் ஃபிஷ்ஷிங் பண்ணோம். அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா மெதுவாக சூரியன் வந்து அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதோட கலர் வந்து கரெக்டாக இதில் கேப்சர் ஆகலை, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப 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 அழகாக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வர்ணிக்க வார்த்தையே இல்லை அதுக்கு. அந்த ஒரு ஃபீல் நம்ம பார்த்தா தான் நமக்கு அது புரியும். ரொம்ப நல்லா இருந்தது. எதை தொலைத்ததோ யாரை தொலைத்ததோ கரையை முத்தமிட்டு செல்கிறது அலை அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அவ்வளோ நல்லா இருந்தது அது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் காலையில் ஆக ஆரம்பித்த உடனே எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மீன் பிடிக்கிறவங்களும் வந்துட்டாங்க. எல்லாமே அந்த அலை கடல் நிறைய மனிதர்களை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு சந்தோஷமாக இருந்தது. காற்று எவ்வளோ நல்லா அடிக்குதுன்னு பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் எக் ஆம்லேட் நூடுல்ஸ் சாப்பிட்டு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை சிம்பிளாக முடிச்சுட்டு நாங்கள் டென்ட்லேருந்து இந்த அலையை பார்த்துட்டு கடலை பார்த்துட்டு நாங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் கேப்பில் மறுபடியும் ஃபிஷ்ஷிங் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் அதில் குட்டியாக மீன் வந்ததுனால நாங்கள் திரும்ப அதை அப்படியே கடல்லையே விட்டுட்டோம். இது பேர் ஹம்மூஸ் அப்படிங்கிற ஃபிஷ் இந்த ஊரில். இதுதான் அந்த மீன். இதை நாங்கள் உடனே இம்மீடியட்டாக பிடிச்ச உடனேயே ஃபோட்டோ எடுத்த உடனே கடலில் விட்டுட்டோம். ரொம்ப சின்ன மீனாக இருந்ததுனால. மறுபடியும் இந்த கடல் மதியானம் ஒரு நல்ல ஒரு சிக்கன் பிரியாணி நாங்கள் இங்கேயே குக் பண்ணி இங்கேயே சாப்பிட்டோம். வித் எக்கோடு சாப்பிட்டோம். கர்டு இதெல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த அலை கடல் அதோட கலர்ஸ் அந்த பெபிள்ஸ் கொஞ்சம்லாம் கலெக்ட் பண்ணோம். எங்களை மறந்து இதையெல்லாம் நாங்கள் ரசிச்சுட்டு இருந்தோம். எங்களோட எல்லா விஷயங்களையும் மறந்து இயற்கை அப்படிங்கிறது தான் எப்பயும் ஜெயிக்குங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் அங்கே ரியலைஸ் பண்ணி அதை பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய விஷயங்கள் நிறைய காரியங்கள் இயற்கை நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம அதை பார்த்து ரசிக்கும்போது நம்மளோட எல்லா விஷயங்களையுமே நம்ம மறந்து நம்ம ஒரு புது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக ஆயிடுவோம். அந்தளவுக்கு ஒரு கடவுள் இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பயுமே மாறாதது, மாற்ற முடியாதது. இதோட கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி க்ரீன் கலர், ப்ளூ கலர் அந்த மாதிரி கலரில் இருந்தது. அதோட காற்று அந்த கடல் அலை இதெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ தடவை திரும்ப பார்த்துட்டு இருந்தாலும் ஏதோ ஒன்று தேடி திரும்ப வந்துட்டு இருக்கிற அலை நமக்கு ஞாபகப்படுத்துறது நம்ம முயற்சியை எப்பயுமே விடக்கூடாதுன்னு சொல்லி தான் எந்த விஷயத்தை நம்ம செய்யணுமோ அதை தேடிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா காற்று வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மலையில் இருக்க இந்த சைடு உதித்த சூரியன் இப்போ அந்த சைடு போய் மறைய ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கும் கிளம்புறதுக்கான டைமும் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சைடு சூரியன் போயிடுச்சு. மழை வர மாதிரி ஆயிடுச்சு. கிளைமேட் மாறிடுச்சு. நாங்களும் எங்களோட நினைவுகளையும் எங்களோட மனசையும் இந்த இடத்துல விட்டுட்டு நல்ல நினைவுகளை எடுத்துகிட்டு சந்தோஷமாக நாங்களும் வீட்டுக்கு கிளம்பணும். இது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே லைஃப்பில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை எப்பயுமே நம்ம தேடுறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நமக்கான தேடல், நமக்கான ஒரு விஷயம், நமக்கான ஒரு நேரங்கிறத ஒதுக்கி நம்ம லைஃப்பை நம்ம அடிக்கடி நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணோம்னா நமக்கு லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம இப்படி தான் வாழ்ந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் நமக்கு இருக்கும். வர்ற வழியில் அங்கெல்லாம் கேமல்ஸ் எல்லாம் நிறையா பார்த்தோம். இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இது ஒரு ரூரல் ஏரியா, இது ஒரு வில்லேஜ். இது அங்கே கேமல் இந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்படியே நாங்கள் திரும்பி பேக் டு மஸ்கட் நாங்கள் திரும்ப வர ஆரம்பிச்சிட்டோம். சூரியனும் மறைய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இருட்டோட காலையில் கிளம்பி வந்த மாதிரி திரும்ப இருட்டோட நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்றதுக்காக நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்துகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி தான் 2 சைடும் மழையாகவே தான் இருக்கும். அல் அமீராத்தில் நம்ம அந்த மேலே லைட்டிங் ஜட்டில் இருந்தது இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மலைகள் தான் இருக்கும். அதை தான் வந்து ரோடாக்கியிருக்காங்க. இப்போ நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
அப்படியே நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே லைட்லாம் போட்டாங்க. நாங்கள் அப்படியே கீழே மேலே போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மஸ்கட் ரீச் பண்ணிட்டோம். பியூட்டிஃபுல் மஸ்கட்டோட வியூ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணி நாங்கள் இந்த வியூ கரெக்டாக கிளியராக எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நாங்கள் வண்டியை ஸ்டாப் பண்ணி நாங்கள் எடுத்திருக்கோம். இதுதான் மஸ்கட்டோட பியூட்டிஃபுல் வியூ. ரொம்ப ரொம்ப அழகான மஸ்கட். விளக்குகளால் ஏற்றி ஜொலிக்கப்பட்ட ஒரு இடம் போல் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ரோட்ஸ், இந்த லைட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வரும் நமக்கு. அங்கே தூரத்தில் தெரிகிற ஒயிட் கலரில் தெரிகிறது தான் பெரிய மாஸ்க்குங்க. இப்போ நம்ம அந்த கீழே தெரிகிற அந்த ரோடுக்கு நம்ம போக போகிறோம். சூப்பரான ஒரு ட்ராவல் ட்ரிப்பை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லைஃப்பில் நம்ம எப்போயுமே நமக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கி நம்மளை எப்போயுமே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அலைக்கிட்ட நம்ம கற்றுக்கிற விஷயமே அதுதான். எப்பயுமே முயற்சியை விடாமல் நம்ம திரும்ப தேடிக்கிட்டே இருக்கணுங்கிறத நம்ம தேடுவோம், ஜெயிப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.